ஓகே. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனே ஆகலை. ஸோ அதுக்கான என்ன இஷ்யூன்னு சொல்லி இப்போ செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நான் இப்போதைக்கு ஆன் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் ஆன் பண்ணுறப்ப 2:4 அடிக்குது. 2:5. 2:5னா இப்போ இது ரேமோட இஷ்யூ. ஸோ இப்போதைக்கு நம்ம இது ரேமை ரீப்ளேஸ் பண்ணால் இந்த லேப்டாப் ஒர்க் ஆகுதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு நான் அதை வந்து ஆஃப் பண்ணுறேன். ஓகே, சார்ஜர் ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போதைக்கு பேக் பேனல் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடுறேன். நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன் இப்போதைக்கு. ஸோ இது மொத்தமாக ரிமூவ் பண்ணிவிட்டு இதுதான் ரேம். இந்த க்ரீன் கலரில் தெரியுது இல்லையா, இதுதான் ரேம். ஸோ இப்போதைக்கு நான் வந்து இந்த லாக்கை ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, லாக் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போதைக்கு நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணுவோம். என்கிட்ட இன்னொரு ரேம் இருக்குது. ஸோ அதை வந்து நான் அதுக்கு போட்டு செக் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்னு. இன்சர்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இது வந்து பார்த்திங்கன்னா DDR4 ரேம். ஓகே, இப்போதைக்கு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் இது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. ஓகே, ஆன் பண்ணியாச்சு. லைட் க்ளோ ஆகுது. ஓகே, இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரேம் ரீப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் ஒர்க் ஆகிடுச்சு. ஆனால் பூட் இஷ்யூ இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா OS இல்லை, OS கரப்டாக இருக்குது. ஸோ எப்படி OS போடுறதுன்றது நான் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன்.